ஹாய் கைஸ், வெல்கம் டு சர்வே கிளப். இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு ஜேனர், ஐ மீன் லாஸ்ட்டு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே ட்ரை பண்ணியிருப்பாங்க. இது என்னென்னா பிளைண்ட் ஃபுட் ரிவ்யூ. என்ன டிஷ்ஷுன்னு நமக்கு தெரியாது, குக் பண்ணும்போது நான் இங்கே கிடையாது. இதோட குக்கிங் வந்து இன்னொரு நம்ம வேஸ்ட் ஆஃப் டைம் சேனலில் பண்ணி அதை போட்டிருப்பாங்க இன்றைக்கி. ஐ மீன் அடுத்த வீடியோ வரும்போது பார்த்துக்கலாம். அதில் ஒரு டிஷ்ஷு செஞ்சு நம்மக்கிட்ட செஃப் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டார். இது எப்படி இருக்குது, இது என்ன அது அப்படின்றத நம்ம சாப்பிட்டு பார்த்து ஒரு இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக தம்பி சூப்பரா அப்படின்னு சொல்லி 100 மார்க் போடுவாங்களே ஒழிய அதனால் நம்மளுக்கு ஒரு 10 பைசா தரமாட்டானுங்க. தப்பாக இருந்துச்சுன்னா செஃப் வந்து இல்லைப்பா இது கிடையாது, இது வேறு, இதுதான் இது இப்படி அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு. ஸோ டிஷ்ஷு பார்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நேம் சொல்ல விரும்பலை, ஒரு ரெஸ்டாரண்ட் நம்ம போயிருந்தோம். அங்கே வந்து இந்த டிஷ் இதே மாதிரி ஒரு டிஷ்ஷு நான் சொல்லியிருந்தேன், இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் செஃப் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இருக்குது, பட் ஆனால் செக் பண்ணி தான் சொல்ல முடியும். இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுண்டு கேட்குதா, கிறிஸ்பி. ஆனால் இதை வந்து செஃப் ரெடி பண்ணும்போது ஒரு நூடுல்ஸாக தான் ரெடி பண்ணார். அது வரைக்கும் எனக்கு தெரியும். பட் அதுக்கப்புறமேட்டு நான் இல்லை, அந்த நூடுல்ஸே வந்து அவர் வந்து அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் யூஸ் பண்ணி ரெடி பண்ணார். இப்போ நம்மளுக்காக அழகாக செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ பண்ணி கொடுத்ததுக்காக நம்ம லைட்டாக அதை அப்படியே போல் பரபரப்பரப்புன்னு தூவி விட்டு மல்லித்தூள்லாம் போட்டிருக்காங்க, ஐ மீன் மல்லி பூவெல்லாம் போட்டிருக்கிறாங்க, மைனஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. சாப்பிட்டு பார்ப்போம் உள்ளே இருக்கிறது வந்து என்ன, ஐ மீன் இறைச்சி அப்படின்னு நம்மளுக்கு தெரியல, யாரும் சொல்லலை. பட் வந்து நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், இங்கே அந்த நூடுல்ஸ் வந்து எப்படின்னா கடையில் வாங்கி அந்த ஹார்டாக இதே மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். பட் அதை வீட்டில் வந்து நம்ம தண்ணியில் போட்டு ரெடி பண்ணி ப்ரொஃபஷனலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இங்கே தான் செய்வாங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டில் அந்த மாதிரி தான் செய்வாங்க. நல்லா சாஃப்டாக இருந்தது. பட் அதை ரெடி பண்ணி ஃபைனலாக அதை எண்ணெயில் போட்டு எடுத்தோன்னே முறுமுறுன்னு வந்துடுச்சு. ஸோ உள்ளே என்ன சிக்கன்னா மட்டனா என்ன எதுன்னு தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மசாலா, ஐ மீன் எவ்வளோ தூரம் நல்லா பிரிச்சுட்டேன், எல்லா இடத்துலையும் நல்லா மசாலா வந்து உள்ளே போகிற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து செஃப்போட கைவண்ணம் தான். சாம் நல்லா வளர்ந்துட்டு வர்றாரு குக்கிங் ஆக்டிவிட்டீஸில். பார்த்தீங்கன்னா உள்ளே அப் டு தி போன் வரைக்குமே உங்களுக்கு வந்து மசாலா வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. பார்க்க சிக்கன் மாதிரி இருக்குது. கரெக்டாக இல்லையான்றது எனக்கு கடைசியில் கேமராமேன் சொல்லுவாப்பில், இப்போ சொல்லலை, பார்க்கலாம். சிக்கன் தான். ஒரு வேளை இல்லைடா சிக்கன் இல்லை வேறு எதுனா கடைசியில் சொல்லுவாங்க. பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு சிக்கன் தான். நம்மளே எத்தனை ஃபுட் ரிவ்யூ போயிட்டு வந்தாச்சு, இப்போ கூட சொல்கிறது இல்லைன்னா அப்புறம் நம்ம சாப்பிட்றதே வேஸ்ட்டு. நல்ல ஒரு கிறிஸ்பியாக அந்த ஹோட்டலில் நான் எப்படி சாப்பிட்டேன்னா அதே மாதிரி இருக்குது. இத்தனை பீஸ் செஞ்சுருக்கிறாங்க, எல்லாத்தையும் நம்ம கொடுக்க போகிறதில்ல. ஒரு லெக் வேறு இருக்குது, லெக்கை முடிச்சிடுவோமா. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, மசாலா ஃபுல்லாக இறங்கியிருக்கு, ஒரு டேஸ்ட்டாக செஞ்சுருக்காரு. அடுத்து செஃப் இனிமேல் என்னென்ன செய்ய போகிறாரு எப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். வாரத்துக்கு ஒரு டிஷ் வந்து நம்ம செஃப்பு செய்கிற மாதிரி இருக்குது. ரெகுலராக நம்ம சேனலில் பாருங்கள், புதுசாக டிஷ்ஷு கற்றுக்கலாம். சரிங்க, நான் சாப்பிட்டுட்டு பேசுகிறேன். ஓகே, இதில் மட்டும் நல்லா போட்டுக்கலாம். ஓகே, பிச்சிட்டேன், தப்பாத்துக்காதீங்க. உண்மையிலேயே ஒரு புது செஃப் அப்படிலாம் சொல்லவே முடியாது. நல்ல ஒரு விட்டு 5 பீஸு நானே தின்றுவேன்.
உங்களை பேசுறதுலாம் டைம் இல்லை, சாப்பிட்ற வேலையை பாருறேன். நம்ம பசங்க கொஞ்சம் ஆவலாக பார்த்துட்டே இருக்கானுங்க. இந்த மாதிரி புது புது டிஷ்ஷெல்லாம் வந்து உங்களுக்கு அப்பப்போ செஞ்சு கொடுக்குறோம். இந்த வாரத்தில் நம்மளுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் ஓப்பன் ஆகிடும். உங்கள்கிட்டயே நாங்கள் கொஸ்டின்ஸ் வைக்கிறோம், இந்த வாரம் என்ன டிஷ் செய்யலாம்னு சொல்லி ஒரு 4 சஜஷன் வைக்கிறோம். பார்த்து அதில் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா நீங்கள் சொல்லுங்கள். ஓட்டிங் வச்சு நம்ம வந்து எது மெஜாரிட்டியோ தான் நம்ம பண்ணிடலாம். இது உங்களுக்கு ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. சிக்கனு ஒரு சைடு நூடுல்ஸ் வாங்கி வந்து நல்லா போட்டு பெரட்டி செஞ்சுருப்பார். இதோட வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்ம வேஸ்ட் ஆஃப் டைம்ஸ் சேனல் அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். போய் அதில் போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் எது எவ்வளோ போடணும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நாங்கள் அதை வந்து வீடியோவில் போடலை, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்காக. கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ப்ரைவேட்டாக வந்து பிங் பண்ணி இன்க்ரீடியன்ஸ் எது எவ்வளோ போடணும் எப்படி பண்ணலாம் நாங்கள் சொல்லித்தரோம். ஸோ இன்றைக்கி ரிவ்யூ அவ்வளோதான். அடுத்து ஒரு பப்ளிக் ஒப்பீனியனோ இல்லை ஒரு ஃபுட் ரிவ்யூவோ சீக்கிரமாக இன்னொரு வீடியோ உங்களோட சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது சப்வே கிளப் சேனல் பிரின்ஸ்லி. பாய். எடுக்கூடாதா? சரி, ஓகே.